இன்றைக்கி எல்ஜி நியூ மாடல் ஏசியில் என்னென்னலாம் ரிமோட்டில் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க எல்லாமே இந்த வீடியோவில் கிளியராக பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லா ஏசிலையும் கொடுக்குற மாதிரி பவர் ஆஃப் ஆன் பட்டன் தான். சரி, இது வந்து எப்பயும் போல் எதுக்கு யூஸ் ஆகும்? பவர் ஆஃப் ஆன் பண்ணுறதுக்கு தான். சரி, இப்போ ஆனில் இருந்தது, அதனால் நான் ஆஃப் பண்ணிவிட்டு ஆன் பண்ணி காட்டுறேன். ரெண்டுத்துக்குமே ஒரே பட்டன் தான். சரி, மோஸ்ட்லி ஏசி யூஸ் பண்ணுறவங்க வந்து இந்த பவர் கட் ஆகிடுச்சுன்னா மோஸ்ட்லி பவர் ஆஃப் ஆகிடும். அந்த டைமில் வந்து ஆன்லேயே தான் இருக்கும் ஏசி. அதுமே விடாதீங்க, ஏன்னா டஸ்ட்டு போய் உள்ளே சேர்ந்துடும். அப்படி இல்லைனா நீங்கள் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி சில பேர் சுவிட்ச்லேயே ஆஃப் பண்ணுவீங்க. அதுமே ஆஃப் பண்ணக்கூடாது, இந்த கீ வச்சு தான் ஆஃப் பண்ணணும். அதுதான் நல்லது, ஏன்னா அப்போ தான் ஸ்விங்கு க்ளோஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லைட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நைட் டைம்லாம் ஏசி யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோவ் வந்து அதான் நம்ம எவ்வளோ பர்சன்டேஜ் வச்சுருக்கோம் சொல்லிட்டு அதில் ஷோ பண்ணிகிட்டே இருக்கும் அந்த நம்பரு. அது வேணான்னா நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அதேமாரி இதில் வந்து ஒரு கீன் சவுண்ட் வரும் பார்த்தீங்களா, அதை மியூட் பண்ணோன்னா இங்கே வந்து லைட் பட்டனை வந்து ஒரு 3 செகண்ட்ஸ் அப்படியே அழுத்தி பிடிச்சிங்கன்னா ஒரு சவுண்ட் வரும். அப்புறமா வந்து மியூட் ஆகிடும், அப்புறமா அந்த சவுண்ட் வராது. இது வந்து நம்ம நைட் டைமில் யூஸ் பண்ணும்போது டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கும், அதுக்காக அந்த ஆப்ஷனு. சரி, அப்புறமா பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டர் அண்ட் ஒய்ஃபைன்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏசியை வந்து டிஃபால்ட்டாக ஒரு 3 ஸ்விங் செட் பண்ணி வச்சுருப்பாங்க அவங்களே. நீங்கள் கிளிக் பண்ண அப் அண்ட் டவுன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி மாறும் அதுவே, ஏன்னா நம்ம டிஃபால்ட்டாக அவங்களே செட் பண்ணி வச்சுக்கிறது வந்து நம்ம மோஸ்ட்லி யூஸ் பண்ணுற ஒரு இதுவாக தான் இருக்கும் ஸ்விங்கு. சரி, அது கிளிக் பண்ணோடனே அதுக்கேற்ற மாதிரி மாறும். நம்ம மேனுவலாக யூஸ் பண்ணோன்னா அதுக்கு கீழே கொடுத்துருப்பாங்க அந்த பட்டன், அதுவும் இருக்குது. அது இன்னும் மைல்டாக அட்ஜஸ்ட் பண்ணலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கீ வந்து பார்த்தீங்கன்னா ஒய்ஃபைக்கும் யூஸ் ஆகும். அதுக்கு என்ன பார்த்தீங்கன்னா ஒரு 3 செகண்ட்ஸ் அப்படியே ஹோல்ட் பண்ணி பிடிச்சிங்கன்னா ஒரு சவுண்ட் வரும். அதாங்க ஒய்ஃபை ஆன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மேலே ஷோ பண்ணோம். அதுவும் டிஸ்பிளேயில் காட்டும், உங்களுக்கு அந்த நம்பருக்கு கீழே காட்டும் ஒய்ஃபை சிம்பிள். அப்போனா வச்சு ஆன் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதே வந்து ஆஃப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதே வந்து 3 செகண்ட்ஸ் திருப்பியும் ஹோல்ட் பண்ணி பிடிச்சிங்கன்னா ஒய்ஃபை வந்து ஆஃப் ஆகிடும். இந்த ஏசி வந்து நீங்கள் மொபைல் ஆப்லேயும் கனெக்ட் பண்ணலாம். அதுக்கு வந்து திங்க்யூன்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது. அது எப்படி கனெக்ட் பண்ணுறது எல்லாம் சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கிளியராக போடுறேன். ஸோ இந்த ஏசியை நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் ஃபோன்லேயே வந்து எல்லாத்தையும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எப்படிலாம் ஆப்ஷன் இருக்கோ ரிமோட்டில் அதே ஃபோன்லேயே வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மோடுன்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. இந்த பட்டன் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 3 டைப்ஸ் ஆஃப் மோட்ஸ் இருக்குது. இதில் என்ன பார்த்தீங்கன்னா அந்த மழை காலத்தில் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு மோடு, அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேன் மட்டும் ஒரு வைக்கணும் அதுக்கு தனி மோடு, அப்புறமா ஏசி. ஓகேங்களா, இந்த 3 மோடு தான் அதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ நார்மலாக நம்ம வந்து அதை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் மேலே காட்டும். அப்புறம் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் பட்டன் தான். அதை கிளிக் பண்ணிங்கன்னா டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகும். நம்ம ஏசியை பொறுத்தவரையும் நம்ம டிக்ரீஸ் பண்ணால் தான் நம்மளுக்கு கூலிங் வரும். சரி, அப்புறமா டிக்ரீஸ் பட்டனை நீங்கள் எவ்வளோ லோ பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஏசி நல்லா கூலிங்காக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேன் ஸ்பீன்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இதில் ஒரு 4 டைப்ஸ் ஆஃப் மோடு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா லோ, மீடியம், ஹை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கு. இதில் நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக் போட்டிங்கன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஃபேன் ஸ்பீடு அதிகமாகிக்கும் கம்மியாகிக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா 6-in-1 ஏசி +4. இது வந்து ஒரு கன்வெர்ட் பட்டனு. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இது 100 டன் ஏசியா, இதை வந்து நம்ம 1 டன்னாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதை நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி கன்வெர்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அதே பட்டனை திருப்பி கிளிக் பண்ணிங்கன்னா நார்மலாக ஏசி மோடுக்கு வந்துடும். சரி, அப்புறமா இதில் வந்து ஒரு 3 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, 80, 60, 40 சொல்லிட்டு. அது மூலிமா நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டைட் பட்டன் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக வெயிலில் போயிட்டு வரும்போது டப்புன்னு ரூமை கூலிங் பண்ணின்னு நினச்சிங்கன்னா இந்த பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா கம்ப்ரஸர் ஃபுல் ஸ்பீடில் ரன் ஆகி ரூமை வந்து சீக்கிரமாக கூலிங் ஆகிடும். அதுக்காக தான் இந்த பட்டனை கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்விங் அப் அண்ட் டவுன் பட்டன் தான். இது மூலிமா பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்விங்கை வந்து நம்ம கம்ஃபர்ட் ஏரில் பார்த்தீங்களா அதில் வந்து கொஞ்சம் டிஃபால்ட்டான பட்டன்ஸ் இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் மேனுவலாக யூஸ் பண்ணிக்கலாம். சரி, அதுக்காக தான் இந்த ஸ்விங் அப் அண்ட் டவுன் பட்டனு. சரி, நான் ஒன்று காட்டும் பாருங்கள் டெமோ உங்களுக்கு. இப்போ நான் ஸ்விங்கை கிளிக் பண்ணுறேன்னா ஏன்னா மேலே வந்து கொஞ்சம் டிஃபால்ட்டாக இருந்ததில்ல, இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக இந்த பட்டன் கொடுத்துருக்காங்க. இது மூலிமா நம்ம ஸ்விங்கை வந்து இன்னும் நல்லா டவுன் பண்ணிக்கலாம், அப் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு டெமோ காட்டுறேன் பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்விங் சைடில் மூவ் பண்ணுறது, அதான் லெஃப்ட் அண்ட் ரைட்டில் உள்ளே இருக்க ஸ்விங்கை மூவ் பண்ணுறது. இதோ இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நம்ம லெஃப்ட் சைடு ரைட் சைடில் இருப்போம்ல, அப்போ வந்து இந்த ஸ்விங்கை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அது வந்து இருங்க நான் உள்ளே நல்லா தெளிவாக காட்டுறேன் உங்களுக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க ஸ்விங்கு. இது வந்து நம்ம லெஃப்ட் சைடு ரைட் சைடில் உட்காரும் போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்விங்கை நம்ம பக்கம் திருப்பிடுனா நமக்கு கொஞ்சம் நல்லா கூலிங் வரும். இந்த சைடு போகாமல் இருக்கும். ஓகேங்களா, அதுக்காக தான் இந்த பட்டன் இருக்குது. அது வந்து நம்ம ரிமோட்லேயே பார்க்கலாம் எந்த பக்கம் ஸ்விங் இருக்குது. இப்போ நம்ம பார்க்கறதில்ல, இது வந்து ஏசியில் வச்சு காமிச்சவங்களுக்கு. ஆனால் அதை வந்து நம்ம ரிமோட்லேயே பார்க்கலாம். அதில் அப்புறம் பார்த்தீங்கன்னா ரூம் டெம்பரேச்சர் பட்டன் தான். இந்த ரூம் டெம்பரேச்சர் பட்டன் பார்த்தீங்கன்னா எதுக்குன்னா ரூம் எவ்வளோ டெம்பரேச்சரில் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ரிமோட்டில் பார்க்குறதுக்காக. இது வந்து
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்லீப் பட்டன் தான். இந்த ஸ்லீப் பட்டன் மூலிமா நம்ம கரெக்டாக இந்த ஏசி வந்து நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம 1 hour 2 hourல ஏசி ஆஃப் ஆயிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அதில் டைமிங் காட்டும். அதுக்கேற்றமே நம்ம செட் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த டைமிங்கில் ஆஃப் ஆகிடும் செட் பண்ண டைமுக்கு. அதுக்காக தான் இந்த ஸ்லீப்பிங் பட்டன் யூஸ் ஆகுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பட்டன். இது யாரோ இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பட்டன். இது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டைமிங்கை வந்து நம்ம இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணுறதுக்காக டைமர் மோடில் வந்து நீங்கள் டைமர் மோடு கிளிக் பண்ணிவிட்டு சரி அப்புறமா இது மூலிமா நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சரி நெக்ஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த செட் கேன்சல் பட்டன் இருக்கும் பார்த்தீங்கன்னா, நம்ம செட் பண்ண டைமிங் வந்து செட் கேன்சல் பண்ணுறதுக்காக தான் அந்த பட்டனை கொடுத்துருக்காங்க. இது மூலிமா செட் கேன்சல் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் மோட் தான். இந்த ஃபங்க்ஷன் மோட் வந்து இந்த எல்ஜிஎஸில் வந்து ஆட்டோ க்ளீன் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த ஃபங்க்ஷன் மோடை நீங்கள் போட்டிங்கன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக க்ளீன் ஆகிடும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. சரி அதை வந்து நான் கிளியராக நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். சரி அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஏசியோட ஃபுல் ரிவ்யூ வந்து நம்ம வீடியோ போட்டிருக்கோம். மறக்காமல் நான் ஐ பட்டன் தரேன், செக் பண்ணி பாருங்கள். சரி அப்புறமா இந்த ரிமோட்டை வந்து எப்படி ரீசெட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த ஹோல்ஸுமே இருக்கும் அந்த ரிமோட்லேயே கீழே பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணிங்கன்னா ரிமோட் ரீசெட் ஆகிடும். சரி அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போங்க. சரி எல்லாருக்கும் ஒரு பாய் ஃப்ரெண்ட்ஸ்.